Speed up, speed up, speed up. Come on, so speed up. Shorter speed. 2008 I was following, started following MMA ஒரு டைம்ல இருந்து when I finished college. அந்த டைம்ல இருந்தே ஆரம்பிச்சிச்சு. ஆனா வந்து எப்படி ஸ்டார்ட் பண்றதுன்னு வந்து ஒரு ஐடியாவே கிடைக்கல. ஃபர்ஸ்ட் இந்தியாவில் அவ்வளோ பெருசா எதுவுமே இல்லை. அப்போ ஃப்ரெண்டு மூலியமா வந்து என்னோட இந்த ஃபைட் கிளப் தெரிய வந்தது. ஸோ 5 இயர்ஸா உள்ள போயிருக்கேன். ஐம் a different person now. I feel stronger mentally, physically, more confident. யாரும் மதிக்க மாட்டாங்க பேசிக்கா அவங்கள. எனக்கு என்னன்னு தெரியல, அதனாலவா கூட நான் வந்து மார்ஷல் ஆர்ட்ஸ் எடுத்தனான்னு தெரியல. 5 இயர்ஸ் பண்ணனால வந்து பாக்குறவங்க எல்லாம், ஓ நீங்க நேஷனல் போனீங்கல்ல, சில்வர் அடிச்சிங்கல்ல, ஸ்டேட்ல பாக்ஸிங்ல கோல்டு வின் பண்ணீங்களா? ஆக்சுவலி இந்த ரிங்ல தான் வந்து நான் கோல்டு 2 தடவை வின் பண்ணேன். வந்து எதுவுமே பண்ணல, பேசிக்கா எதுவும் நடக்கல. ஆஃப்டர் ATM ஷோ ஐ ஹவ் டன் மோர் தென் 100+ ஆட் கமர்ஷியல்ஸ். பட் மூவி வாய்ப்புகள் அவ்வளோவா பெருசாக எதுவும் அமையல. அமைஞ்சதும் வந்து ரிலீஸ் ஆனதும் அன்ஃபார்ச்சுனேட்லி படம் சில ஓடலை, சில ரிலீஸும் ஆகலை. வேறணும். ஸோ இங்கே போனால் எனக்கு வந்து 10 வருஷமா நான் பண்ணாத ஒரு விஷயம் நான் இங்கே வந்து ஐ திங்க் சாதிக்கிறதுக்கான ஒரு பிளாட்ஃபார்மாக நான் வந்து ஐ திங்க் வரேன்னா இந்த வாய்ப்பு கிடைச்ச உடனே நான் வந்து ஓகே 5 வருஷம் கஷ்டப்பட்டதுக்கு இது பலனா இருக்கு, உள்ள போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஃபீலிங். 10 வருஷம் சரியான ஒர்க் இல்லை, சொந்தமா வண்டி கிடையாது, கல்யாணம் நடக்கல, என்னோட வயசுல இருக்கவங்க என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து செட்டில், கல்யாணம், குழந்தை பிறந்த எல்லாம் ஹாப்பியா. ஸோ அது ஐ வாண்ட் கிவ் இட் அம்மாக்கு. எனக்கு என்னன்னா வந்து நான் எதெல்லாம் பண்ணலையோ அந்த 10 வருஷம் இந்த வருஷத்துல ஆரம்பிக்க போறேன். earn money, travel, or even get married, have kids. ரொம்ப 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 பிடிக்கும் பாட்டியை. அவங்க இறந்து போனது ரொம்ப ஏற்றுக்கவே முடியாத ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஆக்சுவலி நான் ஷூட்டிங் கேரளா, நான் இங்கே வரும்போது தம்பி வந்து சர்ப்ரைஸாக ஒரு டாக் எடுத்துன்னு வந்தான் வீட்டுக்கு, ஒரு லேப்டார் குட்டி பப்பி. சத்தியமாக குட்டு இல்லைன்னா இந்த ஒரு வருஷம் ஆன டிப்ரெஷன் இன்னைக்கு இந்த வருஷம் வரைக்கும் எனக்கு அப்படியே தான் இருப்பேன் நான். ஷீ இஸ் எவ்ரிதிங் ஃபார் மீ ரைட் நவ். ஸோ இந்த ரொமான்டிக் ரிலேஷன்ஷிப் உள்ள நடக்குமா, ஏதாச்சும் நடக்குமான்னு கேட்டால் ஐ டோன்ட் நோ. நடந்தா சரி. ஐ ஆம் சிங்கிள் ரைட் நவ். ஸோ first 10 days I don't know what I'm going to do. I'll slowly watch. நான் ஃபர்ஸ்ட் ஜட்ஜ் பண்ண மாட்டேன். என்கிட்ட வந்து நோன்னாங்கன்னா தள்ளிட்டு வந்து ஒரே ஓரமாக போயிடுவேன். இதில் இந்த ப்ரெஷர்லாம் பார்த்தா தட் இஸ் நத்திங்.